Hey guys, welcome back to our channel. In this session நம்ம என்ன பண்ண போறோம்னா காப்பர்ல செஞ்ச linkage connector ஓட design weight calculation எப்படி பண்ண போறோம் using Catia V5. Before that, first of all எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எங்களோட work support பண்ணிருந்ததுக்கு. நன்றி for liking the video and heartily welcome for புதிய subscribersக்கு. எங்களோட videos வந்து Saturdays Sundays post ஆகும் and we appreciate you sharing our works. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Like who is interested in learning designs using Catia V5, and in the comment section below clear-ஆ நீங்கள் வந்து எதனா suggestion கொடுக்கலாம். If you want to learn any particular design using any kind of softwares, you can give a comment. Okay, start பண்ணுவோம். Okay, so இது front view and this is a top view. இது பேசிக்காகவே தேர்ட் ஆங்கிள் ப்ரொஜெக்ஷனில் க்ரியேட் பண்ண ஒரு காம்பனண்ட். தேர்ட் ஆங்கிள் ப்ரொஜெக்ஷன்னா ஃப்ரண்ட் வியூ மேலேயே டாப் வியூ இருக்கும். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா 2 டயாமீட்டர்ஸ் க்ரியேட் பண்ணுறேன் 50 and 26க்கு. கேட்டியா ஒர்க் பெஞ்சுக்கு போனேன். ஸோ பார்ட் பாடியில் நான் ஃபஸ்ட்டு பிளேனை செலக்ட் பண்ணிக்கிறேன். XYZ பிளேனை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்கெட்சுக்கு போகிறேன். ஸ்கெட்ச் உங்களுக்கு இந்த டூல் கிடைக்கலனாலும் நீங்கள் இன்சர்ட்டுக்கு போய் ஸ்கெட்ச் அப்படின்ட்டு ஒரு டூல் கிடைக்கும். ஜஸ்ட் செலக்டட். இப்போது நான் 2 டயாமீட்டர் க்ரியேட் பண்ண போகிறேன், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டயாமீட்டர். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் பேராமீட்டர் கொடுக்குறேன். பேராமீட்டர்னால் இதுக்கு ஒரு டைமென்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு கிடைக்கலன்னா இன்சர்ட் கன்ஸ்ட்ரெயின் க்ரியேஷனில் கிடைக்கும் உங்களுக்கு. செலக்டட். ஸோ நான் கன்ஸ்ட்ரெயின் க்ரியேட் பண்ண போகிறேன். எவ்வளோ டயாமீட்டர்னு கேட்டால் 150 and another one is 26. 50 டயாமீட்டர், இன்னொன்று 26 இருக்குது. ஸோ I create 50 and another one I create 26 diameter. ஓகே, now இதை நான் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரூடெல்லாம் பேட் நான் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு சர்டன் திக்னஸ் கொடுக்குறேன். திக்னஸ் எவ்வளோன்னா 44 mm நீங்கள் பார்க்கலாம். ஸோ பேடுக்கு போகிறேன். எக்ஸாக்டாக நான் 22 கொடுக்குறேன். 22 நான் மிரர் பண்ணால் 44 கிடைக்கும். இல்லைனா 44 divided by 2ன்னு கொடுத்தாலும் சேம் கேல்குலேஷன் இட் ஒர்க்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆப்ஜெக்ட். இப்போது நான் ஓகே, ஸோ நீங்கள் பார்க்கலாம் சென்டரில் ரிப் இருக்குது. நான் இது க்ரியேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி லெட் மீ க்ரியேட்டட் சைடில் நான் ஒரு ரிப்பை க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ திஸ் இஸ் அ சைட் வியூ. ஓகே, இந்த சைடில் நான் க்ரியேட் பண்ண போகிறேன். 70 mmக்கு நான் ஃபர்ஸ்ட்டு ரெஃபரன்ஸ் லைன் க்ரியேட் பண்ணிக்க போகிறேன். க்ரியேட் a vertical line with respect of vertical. இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா 70 mm இருந்துச்சு. டன். ஸோ நெக்ஸ்ட் இந்த டயாமீட்டர் க்ரியேட் பண்ணுறேன் 15 mmக்கு. செலக்ட் 15, எக்ஸாக்ட் பாயிண்ட்டுக்கு நான் 15 க்ரியேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இன்னொரு டயாமீட்டருக்கு 28க்கு க்ரியேட் பண்ணிக்க போகிறேன். கன்ஸ்ட்ரெயின் கொடுக்குறேன் 28. Now இங்கேருந்து tangential line, இங்கேருந்து tangential line. ஓகே, ஸோ பிஃபோர் தேட் நான் என்னென்னா இங்கே ஒரு ஸ்கெட்சை நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போகிறேன். இந்த சர்க்கிளோட எட்ஜை நான் ப்ரொஜெக்ட் அப்படின்ட்டு ஒரு டூல் இருக்குது ஆப்ரேஷனில். ப்ரொஜெக்ட் 3D எலிமெண்ட்ஸ் செலக்ட் பண்ணுங்கள். பண்ண உடனே அது எல்லோ கலரில் தெரியும். நவ் செலக்ட் த லைன்ஸ். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா லைனை நான் செலக்ட் பண்ணுறேன். இங்கே ஆக்சுவலாக எனக்கு டேஞ்சன்சி கிடைக்கணும். So I create a tangency line like this. So இதுவும் நான் constraint கொடுக்க போகிறேன். It is about tangency constraint. Okay, tangent. So already tangent இருக்குது. இது வந்து over constraint வருது. So over constraintனா ஏதாச்சும் ஒரு டைமென்ஷனை நான் delete பண்ணுறேன். I go back, right? Okay, so dimension நான் delete பண்ணேன். இப்போ நான் கிளியராக நான் tangency ஒரு ரிலேஷன் ஃபார்ம் பண்ண போகிறேன். Now erase பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற எக்ஸஸ் லைன்ஸ் எல்லாம் நான் delete பண்ணுறேன். அண்டு ஜூம் பண்ணால் தெரியும் உங்களுக்கு லைன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸீடாக இருக்குது. அதை நான் delete பண்ணிக்க போகிறேன். delete exceed லைன்ஸ் இங்கே கரெக்டாக இருக்குது. ஓகே, exit ஒர்க் பெஞ்ச். ஸோ 3D ஸ்பேஸில் ஒரு பிளாக் டாட்ஸ் தெரியுது உங்களுக்கு. பிளாக் டாட்ஸ்னால் அங்கே ப்ரொஃபைல் வந்து ப்ராப்பராக கரெக்டாக சீட் ஆகலை. அங்கே என்ன இருக்குன்னா ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அதை நான் எக்ஸஸ் இருக்கிற லைனை நான் delete பண்ணிக்க போகிறேன். ஸோ delete பண்ண எக்ஸிட் ஒர்க் பெஞ்ச் கொடுத்தேன். நவ்
இது எவ்வளோ திக்னஸ்க்கு நான் எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்க முடியும். சென்டரில் வந்து 16 mm கேப் இருக்குது, 44. ஸோ லெட் மீ ஷோ யூ கேல்குலேஷன். 44, ஓகே யா. ஸோ 44 mm 16 mm மைனஸ் பண்ணிக்க போகிறேன், 28 mm வருது. ஸோ 28 வந்து ரெண்டு சைட்லேயும் வருது. நான் என்ன பண்ணுறேன், டிவைடட் பை 2 கொடுக்குறேன். ஸோ 14 mm இங்கே, 14 mm இங்கே. ஓகே, ஸோ ஹியர் பேட் கொடுக்குற ரிவர்ஸ் த டிரெக்ஷன் 14 mmக்கு க்ரியேட் பண்ண போகிறேன். ரைட், சேம் ஃபீச்சரை நான் வந்து மிரர் பண்ணிக்க முடியும். ஓகே, நான் இந்த பேட் ஃபீச்சரை மிரர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு 3Dலேயே மிரர் பண்ண முடியும். உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் டூலில் மிரர்னு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் எலிமெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெஃபரன்ஸ்னால் எந்த பிளேன்லேருந்து உங்களுக்கு மிரர் ஆகணும். ஸோ திஸ் இஸ் ஹவு இட் கெட்ஸ் மிரர்ட். காட் இட்? ரைட். ஓகே, ஸோ இப்போ நான் டாப் வியூ போகிறேன். ஸோ ஆப்ஜெக்டோட டாப் வியூவில் வந்து உங்களுக்கு 20 mmக்கு டிஸ்டன்ஸ் ஸ்லாட் கட் இருக்குது. நான் 20 mmன்ட்டு கன்ஸ்ட்ரெயின் கொடுக்க போகிறேன். கன்ஸ்ட்ரெயின் டைமென்ஷனிங் 20 mm கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட், செகண்ட், நான் வந்து வெர்டிக்கல் லைனுக்கு சிமெட்ரிக் 1, 2 அண்ட் சென்டர் சிமெட்ரிக் ரெஃபரன்ஸ் நான் கொடுக்க போகிறேன். சிமெட்ரிக் கன்ஸ்ட்ரெயின் பேசிக்கலி. ஓகே, நான் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா அது 25 mmக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. ஐ வில் செலக்ட் 1 அண்ட் த சென்டர் ஆக்சிஸ். சென்டர் ஆக்சிஸ்க்கு நான் கன்ஸ்ட்ரெயினுக்கு போகிறேன், இந்த யூனிட் அண்ட் சென்டர் ஆக்சிஸ். ஸோ ஐ மேக் 25 mm. Make it for 25. So this is the distance vanchi 3D space pore exit workbench. Now I make a pocket. inga vandu na pocket panna poren. Pocket mirror extend ரெண்டு டைரக்ஷன்லயும் pocket பண்றேன், exceed பண்றேன். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு அக்யூரேசி தேவையில்லை, எவ்வளோ லென்த்துக்கு நான் கட் பண்ண போகிறேன்ட்டு. கட் ஆனால் போதும், பர்ஃபெக்டாக நம்மளுக்கு டைமென்ஷன் பிரகாரம் கட் ஆனால் இட்ஸ் நீட். நவ் ஸோ இந்த யூனிட் நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. யூ கேன் see this. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சர்க்கிள் ரெஃபரன்ஸ்க்கு நான் டிஸ்டன்ஸில் 60 mmக்கு க்ரியேட் பண்ணிக்கிறேன். பிளேனுக்கு போகிறேன், டாப் பிளேனுக்கு. I create a circle first. See, ப்ராப்பராக இது வந்து அலைன் ஆகணும்னா there is a tool called sketch, positioning sketch. இந்த vertical வந்து ரைட்டில் வரணும், vertical ஸ்ட்ரைட்டாக வரணும், horizontal வந்து ரைட்டில் இருக்கணும். ஸோ ரிவர்ஸ் கொடுக்குறேன், ஸ்ட்ரைட் வந்துச்சு, ஓகே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம் எப்படி வேணுமோ அந்த டைரெக்ஷன்லேயே காட்டும். நான் இந்த சர்க்கிள் பண்ணுறேன் நான் 60 mm லென்த்துக்கு. ஃபர்ஸ்ட் ஐ மேக் அ 2 different circles. இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா 1 with respect to vertical it has a distance of 60 mm, right? Now what is the diameter? 60 mm கொடுத்தாச்சு, 60 mm perfect. Now what is the diameter? 26 and 12. I go to constraint, select 26 and select this one, it is 12. ஸோ இங்கே 26 கொடுத்துட்டேன், 26 கிடையாது 12. ஃபார் இட் எக்ஸிட் ஒர்க் பெஞ்ச். நான் இதை வந்து 3D பண்ணோம், எவ்வளோத்துக்கு எக்ஸ்ட்ரூட் பேட் பண்ணிக்கிறேன்னா 20 mm பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ 20 mmனா கேன் சி பேட் 20 mm வந்து நான் மிரர் பண்ணோம். ஸோ 10 மிரர் எக்ஸ்டெண்ட் இப்படி கொடுத்தா 20 mm ஆகும். இப்படியும் கொடுக்கலாம், இல்லை வேறு டிஃப்ரெண்ட் மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பட் ஐ ப்ரிஃபர் கிவிங் இன் திஸ். ஸோ இண்டஸ்ட்ரியிலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தட். நீங்கள் பண்ணிங்கன்னா ரெஃபரன்ஸாக இருக்கும். நான் நெக்ஸ்ட் என்னென்னா இந்த திக்னஸ் 10 mm திக்னஸ் ரிப்பு மாதிரி ஃபார்மேஷன் இருக்குல்ல, இதை க்ரியேட் பண்ணணும். நான் என்ன பண்ண போகிறேன், ஐ வில் செலக்ட் த சைட் பார்ட். ஸோ இந்த சைடே நான் செலக்ட் பண்ணுறேன், இந்த பிளேனை. நான் என்ன பண்ணுறேன்னா, ஓகே ஐ வில் க்ரியேட் அ ரெக்டாங்கிள் பிளாக், ரெக்டாங்கிள் ஷேப் க்ரியேட் பண்ண போகிறேன். எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னா இட் இஸ் 10 mm. 10 mm திக்னஸ் ரெண்டுக்கும் வித் ரெஸ்பெக்ட் ஆஃப் ஹாரிசான்டல் இட் ஷுட் பி சிமெட்ரிக் கொடுத்தேன். அண்ட் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த கார்னரில் இது வந்து யூ கேன் சி இட் இஸ் இந்த கார்னரை நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ there is a option in operation ப்ரொஜெக்ட் பண்ணிக்கினேன். ஸோ எக்ஸஸ் இருக்கிறதெல்லாம் டிலீட் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு ப்ரொஃபைல் கிடச்சிச்சு.
ஸோ இந்த மெத்தடில் பண்ணால் உங்களுக்கு அக்யூரேசி ஹெட்ஜஸ் வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக கிடைக்கும். அண்ட் யூ கேன் சி இந்த லைனை வந்து நான் சென்டரில் வச்சுக்க மாட்டேன், கொஞ்சம் எக்ஸீட் பண்ணுறேன். சென்டரில் வச்சுக்கினா உங்களுக்கு அந்த எக்ஸாக்ட் டேஞ்சன்சின்ட்டு உனக்கு கிடைக்காது. நான் எப்போ அது காட்டுறேன், நான் எப்போ டேஞ்சன்சி பார்ட். ஓகே, ஸோ இதோட திக்னஸ் வந்து I'll try to give it mirror extend 5, so 10 கிடையாது ஆக்சுவலி. இட் இஸ் ஃப்ரம் டாப் வியூ எனக்கு 44K வேணும். நான் வந்து இதை 44K க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அப் டு பிளெயின், எக்ஸாக்ட் பிளெயின் எது, அண்ட் இந்த பக்கம் பிளெயின் பண்ணோன்னா மோர் ஆப்ஷனில் செகண்ட் லிமிட் கிடைக்கும். செலக்ட் த பிளெயின் வந்துச்சு. ஓகே டன். ஸோ யூ கேன் சி, ஸோ கிளியராக வந்துச்சு. நான் இப்போ நான் டாப் வியூக்கு போகிறேன். டாப் வியூக்கு போய் செலக்ட் பண்ணி டாப் வியூவில் நான் இங்கே வந்து டேஞ்சன்சி ரிலேஷன் க்ரியேட் பண்ண போகிறேன். அண்ட் ஆல்சோ ஐ ஹேவ் டு மேக் அ ஹோல். டேஞ்சன்சி க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இந்த சர்க்கிளில் நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போகிறேன். ப்ரொஜெக்ஷன் டூல் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் டூல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ரிலேஷன் என்னென்னா இதுக்கு டேஞ்சன்சின்னு கொடுக்குறேன். ஓகே, அண்ட் I'll create with respect to this ஒரு எட்ஜை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ எட்ஜ் எக்ஸாக்டாக எங்கே தான் ரீச் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் I'll select the corner edge. I'll give a constraint with the corner edge reference. Coincidence கொடுத்தேன். ஓகே, ரைட். நோ இதை நான் கொஞ்சம் எக்ஸீட் பண்ணிக்கிறேன். இது ஏன் எக்ஸீட் பண்ணுறேன்னா, நான் மைக்ரானில் செக் பண்ணாலும் அந்த டேஞ்சன்சிக்கு கொஞ்சம் கேப் இருந்தே இருக்கும். அதுக்கோஸ்கரமே எக்ஸாக்ட் ஷேப்புக்கு கட் ஆகணுன்ட்டு நான் ஃபார்ம் பண்ணுறேன். எக்ஸாக்ட் சென்டரில் பண்ணாலும் அந்த கேப்பு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த கேப் கொஞ்சம் ஃபில் ஆகணுன்னா இந்த மாதிரி எக்ஸீட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அக்யூரேட் டிசைன் கிடைக்கும். ஓகே, ஸோ யூ கேன் சி நான் வந்து இங்கே இரேஸ் பண்ணேன். இந்த சர்க்கிள் வந்து சரியாக ஃபார்ம் ஆகல, ஏன்னா இந்த லைன் எக்ஸீட் ஆகணும். லெட் இட் கெட் எக்ஸீடட் like this. now நான் ட்ரிம் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது ட்ரிம் பண்ணிக்கிறேன், இந்த கர்வை ட்ரிம் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் போகணும். இன்ஃபேக்ட் நெக்ஸ்ட் என்னென்னா இந்த சென்ட்ரு ஹோல் வேணும். சென்ட்ரு ஹோலில் நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க போகிறேன். ரைட், அண்ட் இன்னும் ரைட் ஹேண்ட் சைடில் நான் வந்து சிமெட்ரி பண்ணிக்க போகிறேன். I'll mirror it out. சிமெட்ரி கிடையாது, மிரர் பண்ணிக்க போகிறேன். சென்டர் பிளேனுக்கு மிரர் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரே தடவை நான் பாக்கெட்டுன்னு பண்ணால் இட் வில் கட் த எலிமெண்ட். ஸோ டைமென்ஷன் அப் டு லாஸ்ட்டுன்னு கொடுத்தா கம்ப்ளீட் லென்த்துக்கு கட் பண்ணும். ஸோ இங்கே பாருங்கள், எதுக்கு நம்ம சென்டர் லைன்லேருந்து நம்ம கொஞ்சம் எக்ஸீட் பண்ணோன்னா இந்த டேஞ்சன்சி லைன் சென்டரில் இருக்காது, சென்டருக்குன்னு இன்னும் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கோஸ்கரம் தான் நம்ம கொஞ்சம் எக்ஸீட் பண்ணோம். ஓகே, இப்படி பண்ணால் உங்களுக்கு மாடல் ரொம்ப அக்யூரேட்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த சென்டரில் 10 mmக்கு ஒரு ரிப் லைக் அ ஃபார்மேஷன், ஒரு ஸ்டிஃப்னர், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சென்டர் பிளேன் செலக்ட் பண்ண, ஐ கோ டு ஸ்கெட்ச். இங்கே ஒரு லைன் க்ரியேட் பண்ண போகிறேன். பாயிண்ட்லேருந்து டேஞ்சன்சிக்கு லைன் க்ரியேட் பண்ணுறேன். பாயிண்ட் அண்ட் டேஞ்சன்சி ரிலேஷன் கொடுக்குறேன். ஸோ ரிலேஷன் கொடுத்தேன். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இந்த எட்ஜுக்கு ஒரு ரெஃபரன்ஸ். ஸோ இதுக்கு நான் ஒரு ரிலேஷன் க்ரியேட் பண்ணுறேன். இட் இஸ் நத்திங் பட் கோஇன்சிடென்ஸ். சே ஓகே, நார்மல் வியூக்கு வரேன். நவ் ஐ புல் திஸ் லிட்டில் பிட். சி, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, I'll go out. There is an option here, it's called stiffener. sketch based featureன்ட்டு ஒரு டூல் இருக்குது உங்களுக்கு. sketch based featureல வந்து ஸ்டிஃப்னர்னு ஒரு டூல் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் செலக்ட் பண்ணாலே உங்களோட இது வெறும் லைன் க்ரியேட் பண்ணியிருந்தாலும் இட் வில் ஆட்டோமேட்டிக்கலி இட் வில் ஃபார்ம் அ ஸ்டிஃப்னர். 10 mmக்கு ஸ்டிஃப்னர் வேணும். சே இட் இஸ் டன். ஸோ இட் இஸ் ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் மெத்தட், ரைட்? ஸோ திஸ் இஸ் ஹவ் இட் லுக்ஸ். ஸோ பார்க்கலாம். as per drawing it is perfect. Now
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு நான் மெட்டீரியல் சேஞ்ச் பண்ண போகிறேன். மெட்டீரியல் அப்ளை பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ளை மெட்டீரியல்னு ஒரு டூல் இருக்குது, அங்கே செலக்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அப்ளை மெட்டீரியல், மெட்டலுக்கு போகிறேன். மெட்டல் லைப்ரரியில் என்ன இருக்குன்னா, இருக்கிற வேறு டூல்ஸ், வேறு மெட்டீரியல் காட்டும். நான் வந்து காப்பர் அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். காப்பர் ஐரன் அல்ல, காப்பர். ஸோ காப்பர் மெட்டீரியலில் ஐ ஜஸ்ட் ட்ராக் இட் அண்ட் புட் இட், சே ஓகே. ஸோ உங்களுக்கு விஷுவாலிட்டியில் தெரியலனா இங்கே ஆப்ஷன் இருக்குது, ஷேடிங் வித் மெட்டீரியல், கோ ஃபார் தேட். ஸோ திஸ் இஸ் ஹவ் த காப்பர் மெட்டீரியல் லுக்ஸ் லைக். பட் நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணல, நம்ம வந்து வெயிட் செக் பண்ணலாம். மெஷர் இன்னர் ஷாக் போகிறேன், பார்ட் பாடியை செலக்ட் பண்ணுறேன். டென்சிட்டி ஆஃப் காப்பர் வந்து 8900 kg/m3. அதோட மாஸ், அதோட வெயிட் இருக்கிறது இப்போது 1.188 kg. ஓகே, ஸோ தேங்க்யூ கைஸ். ஸோ சைனிங் ஆஃப், டீம் IDI.